Hi all, welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது போட் நெக்கில் சுடிதார் கட்டிங் சார்ட் பேப்பர்லிங்க. இது துணியில் காமிக்கிறத விட சார்ட் பேப்பரில் காமிச்சா உங்களுக்கு புரியறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் சார்ட் பேப்பரில் கட்டிங்க காமிக்கிறேன். போடுற அளவுகள் வந்து 38, 39, 40 உடம்பு சுற்றளவு உள்ள அளவுக்கான கட்டிங்குங்க. இது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதலியே சொன்ன மாதிரி 38, 39, 40 உடம்பு சுற்றளவு உள்ள சுடிதாருக்கு வந்து 12 இன்ச்சஸ் தாங்க காமன். ஸோ இந்த மூணோட உடம்பு சுற்றளவு இருக்கிறவங்க இந்த 12 இன்ச்சஸ் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு நம்ம துணி போட்டு முடிச்சதையுமே கரெக்டாக துணி போட்டிருக்குமா, ஃபோல்டட் ஓப்பன் சைட் கரெக்டாக போட்டிருக்குமான்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா க்ளோஸ்டு சைடில் இருந்து ஃபஸ்ட்டு மேல் பார்த்துருக்கு இல்லைங்களா, இந்த க்ளோஸ்டு சைடில் இருந்து 12 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கணும். இந்த 12 இன்ச்சஸ் வந்து ஓவரால் ஃபுல் அந்த கிளாத் ஃபுல்லாமே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ லைனிங் வச்சு நீங்கள் தைக்கிறீங்களா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு லைனிங் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மெயின் கிளாத் கட் பண்ணுவோம். ஸோ இது வந்து லைனிங்கோட அளவு நான் சொல்கிறேன். மெயின் கிளாத் அப்படின்னா ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லைங்க, கீழே இன்ச்சஸ் கணக்கு மட்டும் 2 இன்ச் மட்டும் ஜாஸ்தி வரும். ஸோ இது லைனிங்கோட அளவு வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டட்லேருந்து க்ளோஸ்டு சைடில் இருந்து இந்த ஓப்பன் சைடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு 12 இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கணும். இங்கே எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சஸ் விட்டு தான் கண்டிப்பாக அந்த லைனிங் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி மடிச்சு போட்டிருக்கணும். இந்த 2 இன்ச் எதுக்கு அப்படின்னா சைடில் வந்து சுடிதாருக்கு ஸ்லிட் வைப்போம் இல்லைங்களா, சைடு ஓப்பன், அந்த ஓப்பனுக்கு வந்து ஷேப் எடுக்கிறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா 2 இன்ச் நம்ம வந்து விடணும். இப்போ இங்கே 12 சைஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து 14 வச்சிருக்கேன் துணியோட அளவு. இதே நீங்கள் 11 இருந்துச்சுன்னா இங்கே துணியோட அளவு ஓவரால் துணியோட அகலம் வந்து நீங்கள் 13 இன்ச்சஸ் வந்து நீங்கள் வைக்கலாம். ஓகே, இப்போ 12 இன்ச்சஸ் வந்து லைனிங் கிளாத்துக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் ஈவனாக ஒரே மாதிரி வந்து நீங்கள் 12 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்ட்ரெயிட் லைன் கம்பல்சரி நீங்கள் போடணும். அடுத்து வந்து போட் நெக்கு தான் நம்ம இப்போ வந்து கட் பண்ண போகிறோம் இந்த நெக்கு. ஸோ போட் நெக்கோட அளவுகள் வந்து நார்மல் அளவை விட கொஞ்சம் டிஃபராக இருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து 4 இன்ச் வைக்கணுங்க. கழுத்துக்கு கீழே ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, ஓப்பன் வந்து 4, அதுவும் 4 இன்ச் வச்சுக்கோங்க. அடுத்து ஷோல்டரோட அகலம் வந்து 3 இன்ச் இருக்கணுங்க. ஷோல்டரோட அகலத்தில் இங்கே 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த 3 இன்ச்லேருந்து ஆம்கோல் வந்து 7 இன்ச்சு. நார்மலாக நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து 5.5 வைப்போம். இதுக்கு வந்து 6.5, 6 கூட வைக்கலாம். 7 வச்சிங்கன்னா போடுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதிலிருந்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இங்கே இப்படி இழுத்து விட்ருவோம். இது வந்து ஆம்கோலோட ஷேப்புக்கு 3 to 7 மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த 12க்கு வந்து நம்மள வந்து லைன் போட்டுட்டு இந்த ஆம்கோலோட ஷேப்புக்கு வந்து இந்த 1 இன்ச் எடுப்போம் இல்லைங்களா, இந்த 1 இன்ச்சுக்கு வந்து இப்படி எடுத்து ஆம்கோல் ஷேப் எடுத்து விட்டுருங்க. மேலே ஸ்டார்டிங் இங்கே 12 மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த 12 இருந்து 13.5 இன்ச்சஸ் வந்து ஷேப்புக்காக இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த 13.5 இருக்கு இல்லைங்களா, இங்கே இருந்து நம்ம 13.5லேருந்து உள் சைடாக 1.5 இன்ச்சஸ் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. உள் சைடாக 1.5 இன்ச்சஸ் ஷேப்புக்கு நம்ம இடுப்பு வந்து கொஞ்சம் இப்படி ஷேப்பாக வரும் இல்லைங்களா, அந்த ஷேப்புக்காக இந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆம்கோல்லேருந்து இந்த 1.5 எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த 1.5க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனு இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனு ஷார்ப்பாக இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கீங்களா, இந்த 1.5க்கு இங்கே. நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா மறுபடியும் இந்த 12 இருந்து 20.5க்கு இடுப்பு ஸ்லிட்டு, அதாவது சைடு ஓப்பனுக்காக இந்த 20.5 வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 12 மேலே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து கீழே இங்கே 20.5 வரைக்கும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. 20.5ல் இருந்து இந்த 20.5 மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கே இருந்து 1.5 வந்து அவுட் சைடு. இந்த 1.5 வந்து எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சிலருக்கு தொப்பை இருக்கு இல்லைங்களா, அதுக்காக இந்த 1.5, இல்லை தொப்பை இல்லை நார்மலாக உடம்பு இருக்கா அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் 1 வச்சா போதும். இங்கே நீங்கள் 1.5 இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட், இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த 1.5 வந்து இங்கேருந்து இங்கே 20.5ல் இருந்து இங்கே 1.5 மார்க் பண்ணியிருக்கோம். இந்த 1.5க்கு இங்கே இருந்து ஜாயின் பண்ணி விடணும் ஸ்ட்ரெயிட்டாக. நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இந்த 13.5ல் 1.5 ஓப்பன் உள்ள ஷேப்புக்கு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணியாச்சு நம்ம 20.5க்கு. நீங்கள் 20.5 வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இதுக்கு கம்மியாகவோ இதுக்கு அதிகமாகவோ வச்சிங்க அப்படின்னா பின்னால் வந்து ஷேப் வந்து நல்லா கரெக்டாக வந்து இடுப்பில் உட்காராதுங்க. ஸோ நீங்கள் இந்த 20.5 நார்மல் எவ்வளோ ஹைட்டாக இருந்தீங்கனாலும் இந்த 20.5 தான் வைக்கணும். இப்போ இங்கேருந்து கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இருந்து கீழே ஃபுல்லாக வந்து லைன் இழுத்து விட்டுக்கலாம், ஸ்ட்ரெயிட் லைன். இப்போது சொன்ன மாதிரி இங்கேருந்து இந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் வந்து இந்த 1.5ஓட கேப்புக்கு நம்ம வந்து லைன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே கீழே இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து எக்ஸ்ட்ரா 1.5க்காக நம்ம 1.5 இன்ச் மடித்து அடிக்கிறதுக்காக இந்த கேப் விட்டுருக்கோங்க. இது வந்து நம்ம லைனிங் இல்லைங்களா, நம்ம மடித்து அடிக்கணும். இதை விட அதிகமாக ஒரு 2 இன்ச் ஜாஸ்தியாக தான் நம்ம வந்து மெயின் கிளாத் வந்து இருக்கணும். ஸோ இதை போட்டு நம்ம வந்து மெயின் கிளாத் கட் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு இன்ச்சஸ் கணக்கு தெரியும்.
இது நார்மலாக சுடிதார் கட்டிங்க்கான மார்க்கிங் முடிஞ்சுங்க. அடுத்து வந்து ஷேப் தான் நம்ம எடுக்கணும். இதுக்கு ரெண்டு விஷயம் தான் இருக்குது. ஒன்று வந்து ஷேப் எடுக்கணும், இன்னொன்று வந்து போட் நெக்குக்கான ட்ராயிங் வந்து நம்ம வரையணும். இப்போ நான் வந்து ஷேப் முதல்ல முடிச்சுறேன், கடைசியாக வந்து நம்ம போட் நெக்கு எப்படி ஷேப் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதோட நம்ம உடம்பு சுற்றளவோட ஷேப் வந்து நம்ம பிடிக்கணும். இப்போ நம்ம 12 சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, இப்போ 12 வந்து 2 இன்ச் நம்ம ஜாஸ்தி வச்சா தான் இது 12 இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக வந்து 10 தான் இதோட அளவாக இருந்திருக்கும். இப்போ 4ஆல் டிவைட் பண்ணும்போது ஸோ அந்த 10 அளவு அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இங்கே உடம்போட ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இதை வந்து 1.5 கம்மி பண்ணி அப்படின்னா கரெக்டாக உடம்போட ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்து அமைஞ்சிரும். கரெக்டாக இது இந்த கேப்புக்கும் 1.5 வந்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாக எல்லாமே இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஃபுல்லாமே 1.5 தான் கீழே வரைக்கும் இருக்கணும். ஸோ இங்கே இதுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 1.5. அந்த 1.5லேருந்து இங்கே வந்து நான் மார்க் பண்ணுறேன். இங்கே ஜாயின் பண்ணிட்டு இங்கிருந்து இந்த 1.5 ஜாயின் பண்ணிட்டு இந்த ரெட் லைன் இந்த 12 ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை நம்ம உடம்போட அளவு அந்த அளவோட இது ஜாயிண்ட் ஆகிக்கும். அவ்வளோதான். இப்போ 1.5 இது ஃபுல்லாமே 1.5. இல்லை கொஞ்சம் ரொம்ப ஃபிட்டிங்காக வேண்டாம் அப்படிங்கிறது வந்து 0.5 வந்து கம்மி பண்ணிக்கோங்க. 1 இன்ச் கேப்பில் வந்து ஷேப் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சேம் ஷேப் கரெக்டாக அழகாக வரும், கொஞ்சம் லூஸ் வரும், அவ்வளோதான். உங்களுக்கு ரொம்ப டைட்டாக ஃபிட்டாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க, கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இதில் வந்து 1/2 இன்ச் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. போட் நெக்கோட இப்போ ஷேப் வந்து போட போகிறோம். ஜஸ்ட் இந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இது கை எடுக்காமல் அப்படியே வந்து இங்கே இழுத்து விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போது லைனிங், இது நான் லைனிங் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, லைனிங் துணியோட ஹைட் வந்து நீங்கள் உங்களோட நார்மல் ஹைட் வந்து அளந்து பாருங்கள். முட்டிக்கு கீழே நான் என்னோடய ட்ரெஸ்ஸோட அளவு சொல்கிறேன். முட்டிக்கு கீழே வந்து 36 + 1.5 37.5. இந்த 1.5 வந்து நான் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு. ஸோ நார்மலாக 36 தான் கரெக்டான ஹைட்டு. மெயின் துணி வந்து நமக்கு 38 வேணும். ஸோ 38 கூட 1.5 சேர்த்துனீங்கன்னா 39.5. நம்ம தேவையான 38 ஹைட் வந்து இந்த 1.5 மடிச்சடிச்சதையும் வந்து வந்துடும். இப்போ இந்த 2 மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இப்போ இந்த 2 மார்க்கில் கன்ஃபியூஸ் ஆகாமல் ஃபஸ்ட்டு மார்க் இந்த லாஸ்ட் எட்ஜ் மார்க் இருக்குது இல்லைங்களா, அந்த எட்ஜ் மார்க் தான் வந்து நம்ம கட் பண்ண வேண்டியது. துணியை வந்து நம்ம கட் பண்ண வேண்டியது. ஸோ இந்த உள் மார்க் இருக்குது இல்லைங்களா, இது வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் போடும்போது தேவைப்படுற மார்க் இது. ஸோ நீங்கள் இது லைனிங்கில் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃபிட்டிங் பிடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் துணியை போட்டதையும் டக்குன்னு நம்ம வந்து இங்கேருந்து இங்கே தைச்சோம் அப்படின்னா ஃபிட்டிங் ஒரே தையலில் நம்மளுக்கு ஃபிட்டிங் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்பில் தான் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தையல் 2வது தையல் 3வது தையல் நம்ம வந்து போடுவோம். அளவுகளும் போட்டாச்சு, எல்லாமே நம்ம வந்து ஷேப்பெல்லாம் மார்க் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த நான் போட்டிருக்க அளவுகளாக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த மார்க்கிங் இருக்குது இல்லைங்களா, இந்த 13.5ல் இந்த ஷார்ப் எட்ஜு வந்து நம்ம தைக்கும் போது கட் பண்ணும்போதும் அப்படியே ஷார்ப்பாக கட் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் போதும் வந்து ஷார்ப்பாக இருக்கணும் கண்டிப்பாக. இந்த இடத்துல ஷார்ப்பாக இருந்தால் தான் ஹிப் ஷேப் வந்து கரெக்டாக ஷேப்பாக வந்து உட்காருங்க. நான் சொன்ன அளவுகள் வந்து அப்படியே கரெக்டாக வந்து நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எந்த ஒரு ஃபிட்டிங்கும் வந்து லூஸோ இல்லை மாறி இருக்கிறதோ எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக வந்து ஃபிட்டிங் சூப்பராக வரும் இந்த அளவுகள் போட்டிங்க அப்படின்னா. போட் நெக் வரையும் போதும் சரிங்க, கட் பண்ணும்போதும் சரி, கையெடுக்காமல் ஒரே ஷேப்பாக அப்படியே கட் பண்ணி வரைஞ்சால் மட்டும்தான் அது நீட்டாக வந்து வரும். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க, ஷேப் பாருங்கள், இந்த சென்டர் ஹிப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வந்து எட்ஜ் திரும்பியிருக்கு. நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், டிப்ஸு, ட்ரிக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் ஸ்டிச்சிங் டெக்ஸ்ட் புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.